நம்ம ஈரோட்ல கப்பிள்ஸ்க்கு இப்படி ஒரு ஹிடன் ஸ்பாட்டா? அது மூன்லைட்டோடயா? கொஞ்ச நாள் முன்னாடி டிஃப்ரெண்ட் ஆம்பியன்ஸோட ஃபுட் ட்ரை பண்ணலாம்னு நம்ம ஈரோடு பழையபாளையத்தில் லொக்கேட்டா இருக்க இந்த ஹோட்டல் மெரினாக்கு தான் விசிட் பண்ணியிருந்தோம். இவங்க ஆம்பியன்ஸும் அவுட்டோர் டைனிங்கோட கார்டன் செட்டப்ல சாங்ஸ் எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நமக்கும் பக்காவான 3 வியூ செட்டப்ல டைனிங் கிடைச்சிருச்சு. சரின்னு நாமளும் அவங்க சிக்னேச்சர் டிஷஸ் ட்ரை பண்ணியிருந்தோம். ஸ்டார்டர்ஸ்ல பொடி சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். சிக்கனுக்கு மேல பொடியெல்லாம் போட்டு செம டெண்டரியா கொடுத்துருந்தாங்க. குவான்டிட்டியும் தரமா கொடுத்துருந்தாங்க. மெயின் கோர்ஸ்ல ஃபுல்கா வித் மெரினா ஸ்பெஷல் மிர்ச்சி சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். குவான்டிட்டியும் பக்காவா 2 to 3 பேர் ட்ரை பண்ணலாம். சிக்கனும் ஃபுல் லோடடா கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபுல்கா வித் மிர்ச்சி சிக்கன் செம காம்போங்க. அண்ட் ஃபுல்கா வித் பொடி சிக்கன் மஸ்ட் ட்ரை டிஷ்னே சொல்லலாம். பரோட்டா வித் மிர்ச்சி சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். பெஸ்ட் காம்போங்க. மிர்ச்சி சிக்கன் எல்லாத்துக்கூடயும் செட் ஆயிருந்துச்சு. பிரியாணி ட்ரை பண்ணியிருந்தோம். சீரக சம்பா ரைஸ்ல நல்ல ஒரு மசாலா ஃபிளேவர்ல பக்காவா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பிரியாணியும் நல்லா இருந்துச்சு. ஓவரால் டிஷஸ் எல்லாமே அல்டிமேட்டுங்க. குவான்டிட்டி வைஸ்ல தரமா கொடுத்துருந்தாங்க. ஒர்த்தி பிரைஸ்